இருக்கிறது ஆளு புருஷன் இருக்கு கூட பொண்டாட்டி வேற பொண்டாட்டி தேடுறாங்க. இப்ப வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் குழந்தை. சின்னதா பெருசுயா? பெருசு. நான் 7 பிள்ளை இருக்கு. 7 பிள்ளை ஒரு பையன். 3 dalam Tamil. Betul. Bang, boleh lah bang. Itu Tamil memang lah dia pandai. Okay, fine. Saya cakap Tamil, you tolong translate kan kat dia orang. Boy. Confirm ah? Confirm ah? Ready ah? Kishan, hey, indara, amma geridi, anda geridi, anda silama kopi odi, amma apa di tambilan gede? உடம்புக்கு சும்மா ரொம்ப நல்லது. நல்லா நெத்திலி போட்டு கரெக்ட்னா நல்லா இருக்கும். எங்க இடத்துல இருக்கேன்? எங்க இடத்துல இருக்கேன்? நசி லம்மா லோஃப்ட் ஜேபில இருக்கேன். சாப்பாடு எல்லாம் அருடா மச்சான் லேப்பா பண்ண ஒரு பொட்டு சொல்லுடா, நட்புக்காக செஞ்ச பாட்டு கேளுடா. Kenapa ya? Bila orang Melayu bercakap Tamil dengan begitu lancar, ramai yang terkejut. Ada yang tak percaya. Ada yang ulang dengar 2 kali. Bagi sesetengah negara, ini pelik. Tapi bagi Malaysia, ini biasa. Inilah realiti unik yang mungkin orang luar tak faham. Di Malaysia, bahasa bukan sekadar alat komunikasi. Bahasa adalah jambatan hati. Dan hari ini, kita bongkar kenapa fenomena ini buat negara jiran bingung, tapi buat rakyat Malaysia rasa bangga. Di Malaysia, kita membesar bersama. Sekolah kebangsaan, taman permainan, kedai makan, tempat kerja semuanya bercampur. Orang Melayu dengar Tamil sejak kecil. Bukan belajar untuk peperiksaan, tapi belajar kerana persahabatan. Kadang-kadang, satu ayat Tamil lahir dari gurauan kawan sekolah. Dan lama-lama, ia jadi lancar tanpa dipaksa. Pandai cakap Tamil, ada mix ke sis? Ke sis belajar cakap Tamil dengan kawan-kawan India? Saya ada mix, mak saya Indian masuk Islam. So, awak tanya dia, அம்மா யாருமா நீங்க? எப்படி எனக்கு வந்து தமிழ் தெரியும்? நான் தமிழ் இஸ்லாம்ல மாஸ்டர் பண்ணிட்டேன். அவங்க அப்பா வந்து மலாய்க்காரு, அதனால நான் வந்து இஸ்லாம்ல மாஸ்டர் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சின்ன பிள்ளையில எங்க அம்மா தான் பாத்துக்குவாங்க. என் தங்கச்சி நம்மளோட ஃபேமிலி எல்லாம் தமிழ். நான் ஒண்டி தான் இஸ்லாம்ல மாஸ்டர் பண்ணியிருக்கேன். அம்மா பாத்துக்குவாங்க சின்ன பிள்ளைய நான் வேலைக்கு போறப்ப. அதனால இவங்களுக்கும் அவங்க அக்காவுக்கும் நல்லா தமிழ் தெரியும், நல்லா தமிழ் பேசுவாங்க. அதே தமிழை நான் பேர பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தாய்மொழியை மறக்க கூடாதுல்ல. ஆமா, நான் அவங்க வந்து பேர பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நாங்களும் எங்க பிள்ளைங்க கூட சொல்லி கொடுக்குறோம். So kita orang tak nak anak-anak kita orang lupa lah bahasa Tamil tu macam tu. Mak உங்களோட ஒன்னு பிள்ளை என்ன விக்குது? கோகனட் கேண்டி. தவுக்கே கோகனட் கேண்டி அதே மக தான். ஆமா, நான் வந்து அவங்களோட தங்கச்சி. சோ யாரு வேணாலும் வாங்கிக்கங்க. ஆமா, அதான் சொல்லி கொடுத்தேன் கேண்டிலாம் எப்படி செய்யணும்னு. இப்போ அவங்க வந்து ஒரு கடை திறந்து அவங்களே வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. மகளுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஆமா, மம்மி கூட இப்ப வந்து சாம்பார் ஜுரம் விற்கிறாங்க. ஸோ யார் வந்து சாம்பார் ஜுரம் வேணுமோ நீங்க பேக்குனிங்ல ப்ரொஃபைல்ல இருக்கும், நீங்க தட்டி வாங்கிக்கோங்க. அடுத்தது நான் வந்து போப்பியா வித்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளா விட்டுட்டேன். மறுபடியும் நான் போப்பியா ஆரம்பிக்க போறேன். எப்படி வந்து வாங்கி சப்போர்ட் பண்ணீங்களோ என் மக கிட்ட, அதே மாதிரி என்னோட தான் இப்ப நான் என்னோட சொந்தமா நாங்க வந்து எங்களோட எல்லோ பேக்ல போடுறோம். யாருக்கு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். போப்பியா நெஸ்டா, போப்பியா apa ni Wiko, போப்பியா சீஸ், போப்பியா pedas எல்லாம் விக்கிறோம். ஆமா, ஆனா அதெல்லாம் ஒண்ணு ஷோகேஸ்ல இல்ல. soon kita akan letak lah. ஓகே, சோ சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி மறுபடியும் என்னோட போப்பியாக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் நம்புறேன். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே, பை. வணக்கம், பாய். பாருங்க, உங்களை பார்த்துட்டு கட்ட முத்தேன்றாங்க. ஏன் வியாபாரம் போடலாம்? அது யாரு சொந்தக்காரங்க? கச்சா கேர்ள் ஃப்ரெண்டா? அங்கே பாருங்க. என்ன அவரத்துவ கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்க கூடாதா? ஓ, நீங்க தான் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்க முடியும். இருக்கிறது ஆளு புருஷன் இருக்கு கூட பொண்டாட்டி வேற பொண்டாட்டி தேடுறாங்க. இப்ப
வீட்டுல சமைக்கலையா? ஓ தப்பு. ஒண்டியா தானே இருக்கிறீங்க? சாப்பிடுங்க. பேர் சொல்லுங்க. என்னோட பேர் வந்து உண்மையான குணம். என்னுடைய துணை பெயர் வந்துட்டு மான். கூல 55 வந்து மான் சொன்னாக்கா எல்லாருக்கும் புரியும், விளங்கும். கண்டிப்பா. அதாவது எனக்கு இன்னைக்கு ஒண்ணு புதுசா சொல்லி கொடுத்தீங்க, அதை வந்துட்டு மக்களுக்காக நீங்க சொல்லுங்க. ஓகே, அதாவது என்னன்னாக்கா, ஊரார் பிள்ளை ஊட்டியை வளர்த்தால் தான் பிள்ளை தானா வளரும். அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னாக்கா, ஊரார் பிள்ளைன்னு சொன்னாக்கா இப்போ நம்மளுக்கு தெரியாது நம்மளோட வரக்கூடிய மனைவி யார் வீட்டு பிள்ளைங்கன்னு. அதனால வந்து ஒரு பெண்ணை வந்து ஊரார் பிள்ளைங்கனாக்கா, ஒரு பொண்ணை வந்துட்டு நம்ம அதை மனம் முடிச்சுக்கிட்டு வந்துட்டோமாக்கா, அதனால அன்பா பாசமா ஆதரவா நல்ல சத்துணவா கொடுத்து, நேசமா சத்துணவு கொடுத்து அதை வந்து நம்ம ஆதரிச்சு வந்தோமாக்கா, அதுக்கு தான் வந்து ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும். அப்படின்னாக்கா நம்ம மனைவி நல்லா பாசமா பார்த்துக்கிட்டோம்ல, நம்ம மனைவி வயிற்றுல வளர்ற பிள்ளை வந்துட்டு நம்மளோட குழந்தை. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து அது தானா அன்பா ஆரோக்கியமா வளரும். அதுதான் வந்து தாம் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும் சொல்றது ஒரு கருத்து. ரொம்ப நன்றி அங்கிள். எங்களுக்கே இன்னைக்குதான் தெரியும். இத வந்து இப்போ உள்ள ஜெனரேஷன் உள்ளவங்கள்ட்ட கேட்டா என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும். இவ்வளவு நாளா உங்களுக்கு என்ன தெரியும்? அறவே தெரியாது. எனக்கும் தெரியவே தெரியாது. இன்னைக்கு அங்கிள் சொல்லிதான் எனக்கு மத்த வீட்டு பிள்ளைங்க வந்துட்டு சாப்பாடுலாம் நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா வளரும். அப்படிதான் எனக்கு தெரியும். தீபாவளி எப்ப தெரியுமா? பத்தாது மாசமா தெரியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேர பிள்ளைங்கள வியாபாரம் செஞ்சு எல்லாரும் வியாபாரம் பண்ணிருக்க சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் பண்ண பேர பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி பிள்ளை விட்டு பெற்ற புருஷனோட நல்லா சந்தோஷமா நல்லா இருக்கணும். எனக்கு வயசு ஓடிடுச்சு. கருவாவா இருந்து வீடு போனுது. எப்ப கூட்டி போதே தெரியல. கூட்டிக்க பாரு அப்படி பேசுறீங்க. சும்மா சொல்ற வயசு வந்துருச்சுலாம். விளையாட்டுக்கு அப்படி பேசுதான். விளையாட்டுக்கு பேசக்கூடாது. Orang Melayu bercakap Tamil itu bukan untuk menunjuk, itu tanda hormat. Hormati budaya, hormati ibu bapa kawan, hormati masyarakat. Di Malaysia, kita belajar bahawa menghormati bahasa orang lain adalah cara paling cepat untuk rapatkan hati. Dan bila bahasa jadi jambatan, jurang terus hilang. Bagi sesetengah negara, identiti kaum sangat terpisah. Tapi Malaysia berbeza. Di sini, seorang Melayu boleh faham Tamil. Seorang India boleh fasih bahasa Melayu. Seorang Cina boleh cakap logat Kelantan. Inilah kekuatan sebenar Malaysia bukan pada bangunan tinggi, tapi pada hati yang terbuka. Asraf, இங்க உட்காருவா. அஸ்ஸலாமு பஜ்ஜி. வலைக்கம் சலாம். நல்லா இருக்கீங்களா? நல்லாதான் இருக்கு. எல்லாம் பிள்ளைங்களாம் நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி. பாருங்க மக்களே, நம்ம வந்து மலேசியாவில் அழகா வந்து ஒரு மலாய் மக்களோட வீட்டுல வந்து உட்காந்துருக்கோம். அதுவும் பாருங்க தமிழ்ல பேசுறாங்க. ஸோ எப்படின்னா இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்துல அந்த எஸ்டேட்ல வேலை செய்யும் போது அதிகமான தமிழ் மக்கள் எஸ்டேட்ல வேலை செய்வாங்க. அப்ப இந்த மாதிரி மலாய் குடும்பம் 1-2 இருப்பாங்க. ஸோ அப்ப அவங்க 1-2 இருக்கிறதுனால அந்த தமிழை கத்துக்கிற வேண்டிய சூழ்நிலை. அதனால பச்சி வந்து தமிழ் பேசுறாங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து இப்போ நிறைய மறந்து போச்சு. என் பேரு அசரப் அலி. எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். குழந்தை. சின்னதா பெருசியா? பெருசு. நான் 7 பிள்ளை இருக்கு. 7 பிள்ளை ஒரு பையன். 6 பொம்பளை. நானு எல்லாம் கல்யாணம் செஞ்சு இன்னும் ஒரு பிள்ளை தான் இருக்கு. சரி சரி. நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. அப்பாடி வாழ்க்கையில இதெல்லாம் நினைச்சே பார்க்கல. இன்னைக்கு வந்து அழகா ஒரு மலாய் மக்களுடைய அந்த கிராமத்துல உட்காந்து, அதுவும் நல்லா இருந்துச்சு. தமிழ்லாம் பேசுறாங்க, சூப்பரா இருக்கு. அப்படியே இங்கே இருந்துடலாம். வண்டி இங்கே இருந்துடவா? நான் இங்கே இருக்கவா? இங்கதான் இருக்கு பாசா. இங்கே இருக்கவா? சோறு கிடைக்குமா? சோறு கிடைக்குது. கடுப்பா இருக்கீங்க. என்னங்க செய்யுது? இது கூட இது பத்துக்காய்க்கு போறேன். அதுக்குதான் இல்லைன்னா போக மாட்டேன்.
தம்பியா இங்க இல்ல நேத்து போனேன் இல்ல பஸ் கட்டல இப்ப இங்க வந்துருச்சு எல்லாம் என்ன இங்க என்ன இது லஹர்ல இங்க வந்துருச்சு எல்லாம் நம்ம தாமல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது வீடு உங்களுக்கு தானே இருக்கணும் நான் இதுக்கு போறேன் வச்சுக்காங்க நானா இல்ல வர மாட்டேன் நான் வெளியே பயம் இது எல்லாம் இது போட்டிருக்காங்க. You confirm pandai cakap Tamil lah? Ishan? Okay, fine. Kalau betul you pandai cakap Tamil, satu dalam Tamil apa dia? Guna. Betul. Dua dalam Tamil. Betul. Tiga dalam Tamil. Betul. Bang, boleh lah bang. Itu Tamil memanglah dia pandai. Okay, fine. Saya cakap Tamil, you tolong translate kan kat dia orang. Boy. Confirm ah? Confirm ah? Ready ah? Ishan, டேய் இந்தாடா அம்புகிறீ அண்டுகிறீ அண்ணா சிலமா கோபி ஓடி அம்மா அப்பா தி தம்பி இல்லங்கிட்டே Kenapa? Oh, saya cakap Melayu sangat. Biasalah macam Cina cakap Melayu pun lambat sikit. India pun cakap Melayu pun kadang-kadang kurang fasih. Saya cakap slow-slow Ishan, டேய் இந்தாடா அம்புகிறீ நான் சிலமா கோபி ஓடி அம்மா அப்பா தி தம்பி தங்கிலேண்டே Okay, jap. Okay, faham. You tak faham apa saya cakap. Oh, minta maaf. You tingkatan berapa Oh, minta maaf. Level Tamil saya lebih daripada tingkatan 5 Kishan kena belajar lagi Thank you. Tepuk sikit. தெரியலைங்க. எந்த மாதிரி இது? ஓ அதுங்களா? ஓ சாப்பிடுறீங்களா? இல்ல சாப்பிட்டது இல்ல. சாப்பிடல. ஆனா இது தமிழ்நாடு தான் ரொம்ப நல்லதுங்க இது. ரொம்ப நல்லதுங்க. ஓ இப்போ ரத்தத்துக்கு உடம்புக்கு பாடான் சும்மா ரொம்ப நல்லதுங்க. நல்லா நெத்தலி போட்டு கரெக்ட்னா நல்லா இருக்குங்க. வேணும்னா குடுக்குறேன். நானும் முந்தி ஸ்டைல் அப்படிதாங்க. நான் எங்க இடத்துல இருக்கேன் நசி லெமா லோப்ஸ்டர் ஜேபில இருக்கேன். சாப்பாடு எல்லாம் பூ ini macam ரொம்ப நல்லா இருக்கா? Guys, hari ni kedai saya penuh dengan pelakon, dengan aktor, dengan pelawak, artis legend. Ramai datang nak makan nasi lemak. Dia cakap dia selalu tengok video Abang Lobster. Dia cuba nak rasa betul ke sambal tu sambal orang lama, sambal mamak. Apa kata kita pergi interview Abang Lan Zailan. Ni. Bang, Assalamualaikum bang. Waalaikumsalam. Bang, sebenarnya saya suka tengok abang berlakon. Saya tak sabar tengok abang makan nasi lemak saya bang. Yes. பேரு வந்து லான் ஜைலான். நான் எங்க இடத்துல இருக்கேன்? எங்க இடத்துல இருக்கேன்? நசி லெமா லோப்ஸ்டர் ஜேபில இருக்கேன். சாப்பாடு எல்லாம் பூ ini macam Saya tahu cakap bang. நல்லா இருக்கு ரொம்ப ருசி. Lomba ருசி. நான் போய் சொல்ல. பக்கத்துல உங்களை கேட்டு பாரு அக்கா நீங்க சொல்லுங்க எப்படி சாப்பிடலாம் ருசி சாப்பிடலாம் ருசி எப்படி ருசியா சாப்பிடலாம் ருசி ஓகே எல்லாம் ஜேபி உள்ளவங்க எல்லாம் நாசிலமா எல்லாம் நாசிலமா சாப்பிடுவாங்க இங்க வந்துருங்க எங்க நாசிலமா லோப்ஸ்டர் ஜேபி இவர்தான் முதலாளி Abang Lobster பேர் வந்து Abang Lobster glamour Abang Lobster. Dia betul-betul cakap Tamil lah. Saya ingat dia cakap sikit. Dia cakap betul. Tapi kita nak tengok Acong cakap Tamil lah. Acong Tamil sikit. ஆமா சாப்பிடுச்சா ஆமா ரொம்ப நல்லா Okay guys, tolong komen kalau korang sayangkan pelakon legend. Jumpa lagi Abang Lobster. Betul ke sekarang tengah viral lagu ni? Tak habis buka lagu ni je. Macam ni? மச்சான் நீ என்னோட மச்சான் நீ இல்லாம நானும் யாருடா மச்சான் லேப்பா பண்ண ஒரு பொட்டு சொல்லுடா நட்புக்காக செஞ்ச பாட்டு கேளுடா கைங்க எல்லாம் செம்ம குட்டாளி. Betul lah lirik dia? Kalau betul, cuba komen sikit. Jadi bila negara jiran bingung, sebenarnya mereka bukan bingung dengan bahasa. Mereka bingung dengan cara Malaysia hidup.
cara kita menerima, cara kita belajar dari satu sama lain. Dan mungkin inilah sebab kenapa Malaysia kekal unik dalam dunia yang semakin terpisah. Kalau bahasa boleh satukan hati, apa lagi yang Malaysia ada, tapi dunia belum nampak? Kalau anda bangga dengan keharmonian Malaysia, tinggalkan komen. Dan jangan lupa subscribe Arus Story, kerana kadang-kadang perkara yang kita anggap biasa, sebenarnya luar biasa di mata dunia. Arus Story, dari lensa dan cerita. Bukan sahaja dihayati, tapi dipelajari.